அனைவருக்கும் வணக்கம். வெல்கம் டு தமிழ் இன்ஃபர்மேஷன் சேனல். உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இந்த வீடியோ பார்க்கின்ற நீங்கள் ரயில்வேயில் வேலைக்கு சேர வேண்டும், அதாவது ரயில்வே ஊழியர் ஆக வேண்டும் என்ற நோக்கத்தில் முயற்சி செய்கிறீங்கன்னா நீங்கள் எப்படி தேர்வுக்கு தயாராக வேண்டும் மற்றும் எப்படி படித்தால் தேர்வில் எளிதாக வெற்றி பெறலாம், அதற்கான வழிமுறைகள், ஆலோசனைகள் மற்றும் வேலைவாய்ப்பு பற்றிய தகவல் இந்த சேனலில் வழங்கப்படுகிறது. எனவே இந்த தமிழ் இன்ஃபர்மேஷன் சேனலை இப்போ தான் ஃபஸ்ட்டு முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்க. பக்கத்தில் இருக்கின்ற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஆள்னு கொடுத்துருங்க. இதுபோல் வேலைவாய்ப்பு பற்றிய தகவல் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அதாவது நான் கடந்த 2016ஆம் ஆண்டில் ரயில்வே தேர்வில் வெற்றி பெற்றேன். நான் RRB என்கிற ரயில்வே தேர்வில் வெற்றி பெற்றதன் என்னுடைய அனுபவங்களை உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறேன். எனவே நீங்கள் எந்த ஊரில் இருக்கீங்க, எந்த வேலைக்கு முயற்சி பண்ணுறீங்க, உங்கள் படிப்பு, கல்வி தகுதி மற்றும் தற்போது உங்கள் வயது மற்றும் உங்கள் கம்யூனிட்டி அது பற்றிய தகவலை கீழே இருக்கும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அதற்கு ரிப்ளை வழங்கப்படும். ஓகேங்களா? ஸோ கொஷின் பேங்க்கு, ஸ்டடி மெட்டீரியல், அது மாதிரி மெட்டீரியல்ஸ் வேணும் அப்படின்னா விருப்பம் உள்ளவர்கள் சந்திக்க திருச்சிக்கு நேரில் வரலாம். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். நன்றி, வணக்கம்.